கொள்ளு ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: புளி, ஒரு தக்காளி, தேவையான அளவு ஊற வச்சுக்கணும். கொள்ளு வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வைக்காமல் இருந்தாலும் பச்சை கொள்ளு வச்சு கூட அரைக்கலாம். சரிங்களா? பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை, பூண்டு, சீரகம், குருமிளகு, மல்லி, வரமல்லி, ஆயில், தேவையான அளவு உப்பு, பெருங்காயப்பொடி. இது கொள்ளு ரசத்துக்கு தேவையான பொருட்கள். இது மழை காலத்தில் இது நல்லா யூஸாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது எடுத்து வச்சுருக்கீங்களா? இது எல்லாம் இந்த பச்சை மிளகாய் தவிர மிச்சம் எல்லாமே மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிடணும். இப்போ புளி, தக்காளி, கொள்ளு வேக வச்சு தண்ணி, இது மூணுமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். தேவையான அளவு புளி இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட் இருக்குது. 2 பச்சை மிளகாய், மல்லித்தலை, கருவேப்பிலை தழை, பெருங்காயம். இந்த அரைச்ச பேஸ்ட்டை இந்த தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ எல்லாமே ரசத்துக்கு தேவையானது எல்லாம் கலக்கி அந்த பேஸ்ட்டை இதில் கலக்கி வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இந்த பெருங்காய பொடி தேவையான அளவு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை, நல்லா இது பண்ணதுக்கப்புறம் இந்த அரைச்சி இந்த கலக்கி வச்சுட்டு தண்ணி அப்படியே ஊற்றிடணும். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்பு இந்த பாத்திரத்தில் போடணும். அதில் போடக்கூடாது. தேவையான அளவு உப்பு இதில் போட்டு வச்சுக்கணும். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் எடுத்து ஊற்றணும். இப்போ நல்லா இது கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். நல்லா பாயில் ஆகணும். பாயில் ஆனதுக்கப்புறம் தான் எடுத்து ஊற்றணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ ரசம் நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இதில் சால்ட்டு போட்டாச்சு தேவையான அளவு. இது நீ சேவ் பண்ணிக்கலாம். இது வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட டெய்லியுமே இது வச்சு குடிக்கலாம். ரொம்ப நல்லது. சளி இருமலெல்லாம் இருக்கிறவங்க டெய்லி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் இதுதான் வச்சு கொடுத்தாங்க நம்மளுக்கு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள் வச்சு பார்த்து. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேட் கமெண்ட் பண்ணாதீங்கப்பா. நிறைய பேர் இருக்காங்க பேட் கமெண்ட் பண்ணுறதுக்குன்னே. அவங்க எல்லாம் விட்டுருங்க, பரவாயில்ல. எங்களுக்கு லைக் பண்ணுறவங்க மட்டும் எங்களை லைக் பண்ணுங்கள். ஓகே.